ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செவரல் கேப்டிவா ஆட்டோமேட்டிக் காரு. ஸோ இந்த வண்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் உள்ள ப்ராப்ளம் என்னன்னா, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கிறது தான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. வண்டி ரன்னிங் ஆன வண்டி சடனாக ஆஃப் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இதான் இன்றைக்கி ரிசால்வ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், ஃபர்தராக நீங்கள் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா 50% டிஸ்கவுண்ட் தரும். காசு கிடைக்கும் போது மேலும் ஆன்லைன் சப்போர்ட் தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2010 Chevrolet Captiva 5-speed automatic with all-wheel drive. So engine control model பார்த்தலாம், read fault code. ஸோ இவ்வளோ எரர் கூட வருது. என்னென்ன எரர் கூட வருது? heating element control 1 circuit, heating element control 2 circuit, fuel temperature sensor circuit, cooling fan relay 2 control circuit, lost communication with anti-lock braking system, engine control ignition relay feedback performance, fuel pump relay control circuit, fuel pressure regulator solenoid 1 performance, fuel pressure regulator solenoid 1 performance. So engine speed check பண்ணி பார்த்துடலாம். engine speed okay. இப்போ நம்ம டயக்னோஸ் பண்ண வேண்டியதில் ப்ராப்ளம் எங்கே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா, ஃபியூவல் ரயில் ப்ரெஷர். இதுதான், இந்த பேராமீட்டர் தான் ப்ராப்ளம். இந்த பேராமீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்குது. ஸோ காமன் ரயிலில் வந்து ப்ரெஷர் டெவலப் ஆகலாம், அதான் பிரச்சனை. ஸோ காமன் ரயிலில் ஏன் ப்ரெஷர் டெவலப் ஆகலைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம்னா இந்த வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க காமன் ரயிலில் ஏன் ப்ரெஷர் டெவலப் ஆகலாம் செக் பண்ணிடலாம். இந்த லைன் வந்து டீசல் டேங்க்லேருந்து வரக்கூடிய லைனு. இந்த லைன் எதாவதுன்னா இங்கே பம்புக்கு போகுது. இந்த பம்புக்கு இந்த பம்புக்கு போகிற லைனை தான் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணி இப்போ செக் பண்ணி பார்க்குறோம். இந்த டீசல் டேங்க்லேருந்து பம்பு வந்து டீசலை வந்து பம்ப் பண்ணுறது அப்படி செக் பண்ணுறதுக்காக. அப்படி நம்ம செக் பண்ணோம்னா இது டீசல் வந்து வரமாட்டேங்குது. ஸோ இப்போ என்ன நம்மளோட கன்க்ளூஷன் அப்படின்னா, டீசலில் உள்ள பம்பு தான் ப்ராப்ளம். ஸோ இப்போ அதை தான் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ண போகிறோம். இப்போ ஆஃபில் இருக்கா? ஆன் பண்ணிட்டீங்க. ஆஃப் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்க. அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒயரிங் சர்க்யூட் இன்டெகிரிட்டிலாம் நல்லா இருக்குது. ப்ராப்ளம் வந்து பார்த்தோன்னா இதுக்குள்ளே இருக்கிற ஃபியூல் பம்பு தான் ப்ராப்ளம். We CHENNAI CAR-TECH are automotive electronic professionals' expertise in testing your car with advanced and latest testing tools and fix the problems. Our specialty is servicing multi-band premium cars like Mercedes-Benz, BMW, Audi, Volkswagen, Skoda, etc. Want to know about our services? Call us at the number in screen, WhatsApp or email.